சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போது நாம் ஒரு ஹதீஸை காண உள்ளோம் பெண்கள் சம்பந்தமாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் தொழுகை போது, ஹஜ்ஜி பெருநாள் அல்லது நோன்பு பெருநாளின் போது முசல்லா என்னும் திடலுக்கு மக்களை ஒன்று திரட்டி பெருநாள் தொழுகை நடத்தும் பொழுது பயான் செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஆண்களுக்கு முடித்துவிட்டு பெண்கள் சபைக்கு போகும்பொழுது, பெண்கள் சமூகமே, நீங்கள் தான தர்மங்கள் அதிகமாக செய்யுங்கள், ஏனெனில் நீங்கள் நரகத்தில் அதிகமாக இருக்க நான் கண்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அப்போது பெண் சஹாபா ஒரு பெண்மணி கேட்குறாங்க, என்ன காரணத்துக்காக நாங்கள் அதிகமாக நரகத்தில் இருக்கிறோம், நீங்கள் அதிகமாக சபிக்கிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் புகாரி 30, சஹீஹுல் புகாரி 3040 இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. மேலும் பெண்கள் இது தொடர்பாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்கள் நரகத்துக்கு செல்லும் வழியாக இந்த சாபம் அமைந்துள்ளதனால் பெண்கள் குறிப்பாக எச்சரிக்கையாக இருந்து அவர்கள் நேர்வழி பெறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ்வை பிரார்த்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.